ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்னோட தம்பியோட குக்கிங் தான். முட்டை சாதம் பண்ண போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். கிரிக்கெட் பார்த்துட்டே பண்ணிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இவருக்கு இதான் வேலை. அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டாங்க. என்னடானா சூடாகவே மாட்டேங்கி. அப்புறமா தான் பார்த்தா கேஸை சிம்மில் வச்சுட்டாங்க. கேட்கிறவன் கேனா கேரம் போர்டை கண்டுபிடிச்சு கே ரவிக்குமார் நீ வேணி. அப்புறம்லாம் ஒரு வழியாக எண்ணெய் சூடாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூடானதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச ஒரு பெரிய வெங்காயம், சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச 2 பச்சை மிளகாய் எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்துக்கிட்டாங்க. முட்டையை உடைச்சு ஊற்றலான்னு பார்த்தா முட்டையை உடைக்கவே முடியல. என்னடா இது மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை, இனிமே கத்தி காட்ட காய்ச்சி வாங்கிட்ட. அதுக்கப்புறம் ஒரு 6 முட்டை உடைச்சி உள்ள சேர்த்துக்கிட்டோம். முட்டை உடைச்சி ஊற்றினதுக்கப்புறம் முட்டையை நல்லா கலந்து விட்டுட்டு அதில் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். நல்லாதான் இருக்கும். நீ வடிச்சிட்டே போடு. கரெக்டாக தான் இருக்கும். சரி அதனால செஞ்சு சாப்பிட்டு மலைப்பொடி காரம் வெண்பொங்கலா சாம்பார் வைக்கலையா? சாம்பாரா காரக்குழம்பா? காரக்குழம்பே ஊத்து. கடைசியாக பார்த்தா உப்பு போட மறந்துடுச்சு. அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு உப்பு போடலான்ட்டு. அப்புறமா கொஞ்சம் உப்பு, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எல்லாம் போட்டு கலந்து விட்டதுக்கப்புறம் சாப்பிட்டு பார்த்தா ஓகே தான், நல்லா தான் இருந்தது. என்ன மாயமோ மந்திரமோ தெரியல, சின்ன வயசுல இருந்தே நாங்க 2 பேரும் நல்லவங்களாவே வளர்ந்துட்டோம். இல்லடா